கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் டிராவல் பண்ணும்போது கிடைக்கும். குரங்கணியை தாண்டி வந்துகிட்டு இருக்கோம். எப்படியோ ஒரு வழியா அந்த ரூட்டை கண்டுபிடிச்சாச்சு. ஹே கைஸ், நான் உங்க நிஜந்தன். இன்னைக்கு நம்ம தேனிக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஹிடன் ஃபால்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் கேரளால தான் இருக்கு. ஆனா தேனில இருந்து 70 கிலோமீட்டர் தான். இப்போ சம்மர் டைம்னால சரியா தண்ணி வருதா இல்லையான்னு தெரியல. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு கூகுள் மேப் லொகேஷன் இருக்கு, அதை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க என்னதான் கூகுள் மேப் லொகேஷனை ஃபாலோ பண்ணி போனாலும் அங்கிருந்து ட்ரெக் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த வழியை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். நீங்க மேப் லொகேஷனுக்கு பக்கத்துல போனதும் அங்கிருந்து எப்படி ட்ரெக் பண்ணி போறதுன்ற இந்த வீடியோல சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அந்த மேப் லொகேஷனை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா எக்ஸாக்டா அந்த வாட்டர் ஃபால்ஸ் ரீச் பண்ண மாட்டீங்க. ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே தான் இருப்பீங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு ரீச் பண்ணணும்னா ஒரு வீடு இருக்கும், அங்கேருந்து நீங்கள் 200 மீட்டர் ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களால் அந்த வீடை கண்டுபிடிக்க முடியாட்டி அங்கே இருக்க லோக்கலில் இருக்கவங்க கேளுங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் அங்கே ரொம்பவே ஃபேமஸ். ஃபால்ஸுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் ஒரு வீட்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஏன்னா கரெக்டாக இங்கேருந்து அப்படியே இது ஒரு வீடு. அந்த வீட்டில் தான் வண்டியை நிறுத்திட்டு இங்கேருந்து அப்படியே நடந்து உள்ளே போகணும். சரி, இந்த ஃபால்ஸு ஒரு காட்டுக்குள்ளேயோ இதுக்குள்ளேயோ ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்னு நினச்சோம். ஆனால் அப்படி இல்லை. இப்போ எதுல கண்ணாடி போட்டிருக்க? கலெக்டரா கண்ணாடிய? ஒரு இந்த ரோட்டுக்கு மேலே ஒரு 2-3 ரைட் சைடு நிறையா பாதை போச்சு. அதில் ஒரு பாதை தான் இது. கொஞ்சம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் வரும்போது கஷ்டமாக தான் இருக்கும். மேலே வீடு, அந்த வீட்டுக்கு கீழே இருக்கு. கத்துதா? இல்லடா, ஃபால்ஸிங் ஆனா ஒன்னுத்தையும் ஆனா ஆடா இங்க ஒத்தடி பாத மாதிரி போகுது. ஏடா ரைட், அது கொஞ்சோண்டு தண்ணி வருது. கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொஞ்சம் கஷ்டம்தான் போல. நாங்களே கூகுள் மேப் லொகேஷனை ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்கோம் இந்த ஏரியாவுக்கு. ஃபோட்டோஸ் பிக்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு, அதனால தான் வந்தேன். இது ஆஃப் சீசன் தான். மான்சூன் டைம் வந்தால் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்னும் சரி, போய் பார்ப்போம். எப்படியோ ஒரு வழியா அந்த ரூட்டை கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஒத்தையடி பாதை வழியாக தான் போகணும். அதாவது நம்ம வந்த கரெக்டாக அந்த வீட்டிலேருந்து ஒத்தையடி பாதை மாதிரி போகும். அதுலேருந்து ஃபாலோ பண்ணி வந்தாலே வந்துடும். இதுதான் நினைக்கிறேன். வாடா, டிவி வந்துருச்சுடா. இது ஃபால்ஸ் பேர் என்னமோ சொன்னாங்க, மறந்துடுச்சு. இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ். ஆனால் நம்ம ஆஃப் சீசனில் வந்திருக்கோம். ஸோ தண்ணி சரியாகவே வரல. கரெக்டான சீசனில் வந்தோன்னா செமையாக தண்ணி வரும். இங்கே சூப்பராக வரும். ஏம்மா, இது என்ன பரவாடா? இதுதான் இந்த வாட்டர் ஃபால்ஸ். பாருங்க, காடு மாதிரி தான் இருக்கு இந்த இடமே. குட்டுப்பட்டி மாதிரி இருக்குல்ல? அதாவது குட்டுப்பட்டி மாதிரி தான் இருக்கு, லைட்டா நம்ம நத்தத்தில் இருக்கு குட்டுப்பட்டி மாதிரி. ஆனால் ஆஃப் சீசன், இது ஆஃப் சீசன் தான், அதனால தான் தண்ணி கம்மியாக வருது.
அதான் எங்களை பார்த்து இதுவே நிறைய பெரிய வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி தான். இத்தனைக்கும் ஆஃப் சீசன் பார்த்துக்கோங்க அப்போ எப்படி இருக்குன்னு. மான்சூன் டைம் வாங்க, தண்ணி ஜில்லுன்னு இருக்கான்னு தெரியல, டெஸ்ட் பண்ணுவோம் அவனை வச்சு. உள்ள இறங்கா. ஆமாம், கிளைமேட்டு செம்ம ஜில்லுன்னு இருக்கு. மான்சூன் டைம்லாம் குளிக்க முடியாது போலேடா. டிசம்பர் நவம்பர் அன்னைக்கெலாம் குளிக்க சும்மாச்சும் இறங்கி பாரு எப்படி இருக்குன்ட்டு. எப்படியும் ஃபோட்டோ எடுத்தாலும் போஸ்ட் பண்ண போகிறதில்ல. அவ்வளோ வேணாம் ஜில்லுன்னு இல்லைடா, இறங்கலாம். ஓகே, வைப் பண்ணலாம். இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ஒரு நல்ல ஸ்பாட். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பாட் போக போகிறோம். ஒரு சூப்பர் வியூ பாயிண்ட், ஒரு அட்வென்ச்சரான ஆஃப் ரோடிங்கோட ஒரு செம வியூ பாயிண்ட் பார்க்க போகிறோம். குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் இங்கே அதுக்கு மேலே ஒரு சின்ன டவுன் மாதிரி இருக்குது, அங்கே சாப்பிட்டு அப்படியே அந்த வியூ பாயிண்ட் பார்க்க போகிறோம். இங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட் ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்குது போகணும். கண்டு போச்சு.